எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா ஸ்கூலில் ஸ்டடீஸ், ஹோம்ஒர்க், எக்ஸாம் வச்சனால போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டூர் ராயல் என்ஃபீல்ட் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பைக் இந்த பைக் என்னன்னா த்ரீ கிளாசிக் 350 ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லோ கலர் மெட்ரோ 350 ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அன்பாக்ஸ் பண்ண போது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நியூ ரீசெண்டாக வாங்கின பைக் ஒன்று அன்பாக்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரூவை கழட்டிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 2 இயர்ஸ் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி. இது வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 2 இயர்ஸ் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பேக்கிங் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தரமுறை அவங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இங்கே இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதோட ரிம்மை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ராயல் என்ஃபீல்டில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புல்லட்டில் 5 டோர் சைட்லேயே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட சவுண்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 இயர்ஸ் ஆகியும் நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைக்குக்கு போகலாம். ட்ரெண்டியாக லுக்காக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டுடே தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹெட்லைட் ஸ்டைலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாருக்கும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீல் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், சைட்லலாம் அவுட்லைன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த ரிம்பு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சைடு வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னோட பேக் சைடு வியூவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது இந்த பைக்கில். ஹெட்லைட்டை பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்பர் பிளேட்டில் அவங்களோட லோகோ கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைக்ஸோட டிஃப்ரெண்ட் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைக்கில் வந்து டபுள் சீட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராயல் என்ஃபீல்டில் 1 சீட் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட அவுட்லைன் இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீலில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட அவுட்லைன் இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பைக்கில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது டிசைன் ஸ்ட்ரைட் கோட்டிங் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்க பிரேக் லைட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்க பிரேக் லைட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு சின்ன ஸ்கொயர் மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அப்படியே கர்வாக சர்க்கிளாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே கீழே இறங்கி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இறங்காமல் அப்படியே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ராயல் என்ஃபீல்டில் இங்கே பிளாக் கலரில் ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிசைனுக்கு. இங்கே அது இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லோகோக்கு இங்கே பிளாக் கலர் பின்னாடி பேக்ரவுண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கோல்டன் கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிளாக் கலரில் அப்படியே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதோட ஸ்பீடோமீட்டர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாம் உள்ளுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. இது வெளில வரமா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஹெட்லைட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபியூல் டேங்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் கொஞ்சம் லென்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை உள்ளே இறங்கின மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாஃப்டாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டார்க்காக கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்க் வந்து ஒரு பிக் சைஸாக கொடுத்துருக்காங்க. இல்லை கொஞ்சம் ஸ்மாலாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிம்மு வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்பர் பிளேட் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. இல்லை கொஞ்சம் குட்டியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹெட்லைட் பிரேக் லைட் பாருங்கள் ரவுண்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சைடில் குரோமியம் பார்டரு. இங்கே வந்து ஒரு
ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் மாதிரி கொடுத்து லைட் க்ரோமே கொடுக்காம விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ போட்டு என்ஜாய் பண்ணீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாப்பியாக இருந்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த வீடியோ சீக்கிரமாக போட பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.